ஹலோ ஹாய் வெல்கம் பேக். ஸ்லைமோட சுகர், டர்மரிக், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஐட்டம் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனி ஸ்லைமில் தான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒரு க்ரீன் கலர் ஸ்லைம் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்லைம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ சுகரோட மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்பாயில் ஆகுதா இல்லை வந்து நல்லா சூப்பராக ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸ்லைமோட மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அந்த சுகர் எல்லாம் டிசால்வ் ஆகி என் கையில் வந்து தனியாக வந்துச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஸ்லைமில் கூட வந்து நல்லா வழுக்குச்சு, எனக்கு வலுவழுப்பாகிடுச்சு ஸ்லைம் எல்லாமே. ஐ திங்க் ஸ்பாயில் ஆகும்னு தான் நினச்சேன். பட் ஆனால் மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா ஸ்பாயில் ஆகலை. அந்த சுகர் எல்லாமே வந்து நல்லா டிசால்வ் ஆகி அதில் விட்ட தண்ணி எல்லாமே ஸ்லைமோட நல்லா சூப்பராகவே மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைம் லைட்டாக கொஞ்சம் திக்னஸாக நல்லா சாஃப்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கையில் இந்த மாதிரி பிசுப்பாக எனக்கு வந்து ஒட்டுது நல்லாவே. ஸோ இதில் வந்து பபிள்ஸ் வருதான்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். பபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 100% கொஞ்சம் கூட வரவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஸ்லைம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு சவுண்டு நாய்ஸும் வந்து கொடுக்கல, ஒரு க்ரன்ச்சினஸ்ஸே இல்லை பாருங்கள் நீங்களே. இப்போ வந்து இது ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஒரு 8 days கழிச்சு இந்த ஸ்லைம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ காட்ட போகிறேன். ஸோ 8 days ஆகிடுச்சு. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். ஃபுல்லாக எடுக்கல, லைட்டாக வந்து இப்படின்னு எடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸ்லைம் வந்து அதே மாதிரி தான் இருக்குது. நம்ம சுகரோட மிக்ஸ் பண்ணி எந்த மாதிரியான ரிசல்ட் கொஞ்சம் ஹார்டாக ஒரு மாதிரியாக இருந்துச்சுல பிசுப்பாக, ஸோ அதே மாதிரி ரிசல்ட் தான் சுகரோட ஸ்லைம் மிக்ஸ் பண்ணால் இருக்குது 8 days கழிச்சு கூட. இப்போ ஒரு லைட் பிங்க் கலர் ஸ்லைம் எடுக்கிறேன். இதில் வந்து அழகாக பிங்க் கலரில் பாண்டா கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த ஸ்லைம் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், நல்லா ஒயிட் கலர் கிளியர் ஸ்லைம் மாதிரி இருக்குது. பிங்க் கலர் ஸ்லைம் மாதிரியே இல்லை, லைட்டாக வந்து அந்த பிக்மெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. சும்மா ஒரு லைட்டாக ஒரு ட்ராப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்லைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸாக இருக்குது. இது கூட வந்து மஞ்சள் தூள் தான் ஆட் பண்ண போகிறேன், டர்மரிக் பவுடர். ஓகே, இது வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் கொட்டியிருக்கேன். ஸோ இதை வந்து மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ டர்மரிக் பவுடர் இதில் கொட்டினதும் பார்த்தீங்கன்னா ஸ்லைம் வந்து ரொம்பவே கொஞ்சம் ஹார்டான மாதிரி இருக்குது. ஆல்ரெடி வந்து பான்ஸ் பவுடர் நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அது கூட வந்து இதே மாதிரி தான் வந்து ஸ்லைம் மிக்ஸ் பண்ணதும் வந்து ரொம்பவே ஹார்டாச்சு. அது வந்து ஸ்லைமை வந்து ரொம்ப பிரித்து விட்டுச்சு. பட் இது வந்து அப்படி கிடையாது. ஸ்லைமோட நல்லா வந்து மிங்கிள் ஆகுச்சு. அதாவது வந்து ஒவ்வொரு டாட்டான டர்மரிக் பவுடரும் வந்து நல்லா செப்ரேட்டாக வந்து நமக்கு ரிசல்ட் வந்து கிடச்சிச்சு. இப்போ இந்த ஸ்லைமு வந்து 8 days கழிச்சு எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் அந்த ரிசல்ட்டை. ரொம்பவே மோசமாக ஆகிடுச்சு ஸ்லைமு. ஸோ நம்ம அப்படியே எடுத்து வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் பண்ண உடனே குப்புன்னு நாற்ற வேற அடிக்குது. இப்போ இன்னொரு ஸ்லைம் எடுத்திருக்கேன். இது வந்து எல்லோ கலர் ஸ்லைம். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாக்ஸ். ஸ்லைம் எடுக்கவே ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. ஸோ இந்த ஸ்லைம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. இது கூட வந்து க்ளே ஃபோம் நான் மிக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். ஃபோம் பீட்ஸ் தான் வந்து மிக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். இந்த ஃபோம் பீட்ஸ் ஆல்ரெடி நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து போட்டிருக்கேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ அகெயின் சேம் எல்லோ கலர் ஸ்லைம் வித் இந்த மாதிரி ஃபோம் பீட்ஸோடு வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். அதில் வந்து நான் நிறைய மிஸ்டேக் பண்ணேன். நிறைய ஃபோம் பீட்ஸை வந்து கொஞ்சோண்டு ஸ்லைமில் போட்டு வேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கையில் பிசுப்பாக ஒட்டுது. நிறைய ஃபோம் பீட்ஸ் வந்து கீழே விழுது, என் கையில் ஒட்டுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டேர் ஆகுது ஸ்லைம் வேறு. சரி, ஸ்லைமோட ஃபோம் பீட்ஸ் மிக்ஸ் பண்ணால் இதுதான் ரிசல்ட்டுன்னு சொல்லிவிட்டு அதை கீழே வச்சுட்டு ஒரு பாக்ஸ் எடுக்கலாம், இதில் போட்டு வைக்கன்னு சொல்லிவிட்டு அந்த பாக்ஸ் எடுக்கிற கேப்பில் ஒரு 30 செகண்ட் கேப்பில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃபோம் பீட்ஸும் ஸ்லைமும் வந்து ஜாயிண்ட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து ஒட்டிக்கிட்டு ரொம்பவே சூப்பராக ஃப்ரெண்ட்லியாக ஆகிடுச்சு ஸ்லைமும் ஃபோம் பீட்ஸும். நல்லா சூப்பராக இருக்குல்ல? உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பாசிட்டிவ் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, டாடா.